ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கண்ணன் இன்ஃபோ தமிழ். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்காவின் போயிங் நிறுவனம் இந்தியாவிடமிருந்து 60 அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டருக்கான ஆர்டர் தங்களுக்கு வர இருப்பதா செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த 60 அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்கள் இந்திய தரைப்படை மற்றும் விமானப்படையின் பயன்பாட்டுக்காக இந்தியா வாங்க இருப்பதா போயிங் நிறுவனம் சொல்றாங்க. இந்த வீடியோல இந்தியா எதற்காக அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்களை வாங்குறாங்க, இந்த ஹெலிகாப்டரோட சிறப்பு அம்சங்கள் மற்றும் தாக்கும் திறன் குறித்து நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. அமெரிக்காவின் மிகப்பெரிய விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் இந்தியாவிடமிருந்து தங்களுக்கு 60 அப்பாச்சி ஹெலிகாப்டருக்கான ஆர்டர் வர இருப்பதா செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவுடைய தரைப்படை மற்றும் விமானப்படைக்காக இந்த ஹெலிகாப்டர்களை இந்தியா வாங்குவதாகவும், இந்த ஹெலிகாப்டர் இந்திய தரைப்படையின் ஆர்மி ஏவியானிக்ஸ் மற்றும் இந்திய விமானப்படையின் 3 ஸ்ட்ரைக் பிரிகேட்ஸ் படையணியிலும் இணைக்கப்பட உள்ளதா போயிங் சொல்லியிருக்காங்க. இந்திய விமானப்படை ஏற்கனவே 22 அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்களை வாங்கி பயன்படுத்தி வர்றாங்க. இந்தியா 2008 அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்களை வாங்க திட்டமிட்டு இறுதியா 2015 அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை வாங்குறதுக்கான கான்ட்ராக்ட்ல கையெழுத்திட்டாங்க. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்திய விமானப்படைக்காக 22 அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்கள் வாங்கப்பட்டது. போயிங் நிறுவனம் 2015 போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி 2019 வருடம் இந்தியாவிற்கு முதல் அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டரை போயிங் நிறுவனத்தின் அரிசோனா ஃபேக்டரியில வச்சு வழங்கினாங்க. அதே 2019 வருடம் பஞ்சாப் மாநிலம் பட்டான்கோட் ஏர்பேஸ்ல உள்ள 125 ஹெலிகாப்டர் ஸ்குவாட்ரன்ல 8 அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் இணைக்கப்பட்டது. இந்த அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்களின் செயல்திறன் சிறப்பா இருக்கிறதுனால இந்திய ராணுவம் தங்களுக்கு தனியாக 6 அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் தேவை அப்படின்னு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியிடம் கோரிக்கை வச்சாங்க. இதை தொடர்ந்து ஆர்மி ஏவியானிக்ஸ் படையணிக்கு 6 அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் $930 மில்லியன் செலவுல இந்தியா ஆர்டர் செய்தாங்க. இந்த 6 ஹெலிகாப்டர்களும் 2023 வருடத்துக்குள் சப்ளை செய்யப்பட உள்ளது. அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் அமெரிக்க விமானப்படையில் முதல்ல 1986 வருடம் இணைக்கப்பட்டது. இந்த ஹெலிகாப்டர்கள் உலகின் பல நாடுகளால் பயன்படுத்தப்பட்டு வருது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அமெரிக்க தரைப்படை, இஸ்ரேல் ஏர்போர்ஸ், எகிப்தியன் ஏர்போர்ஸ் மற்றும் நெதர்லாந்து ஏர்போர்ஸ் போன்ற பல நாடுகள் இந்த ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி வர்றாங்க. 2020 வருடம் வரைக்கும் 2400 அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் தயாரிக்கப்பட்டுள்ளது. அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் பல யுத்த களங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இஸ்ரேல் லெபனானுடன் நடந்த யுத்தத்திலையும், காசா பகுதியில் நடந்த யுத்தத்திலையும் அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி சண்டையிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈராக்ல நடந்த யுத்தங்களையும் அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் பெரும் அளவுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்திய ராணுவத்தால் ஆர்டர் செய்யப்பட்ட 6 அப்பாச்சி ஹெலிகாப்டர்களோட ஃபியூசலாஜ டாடா மற்றும் போயிங் நிறுவனங்கள் இணைந்து இந்தியாவிலே தயாரிக்க உள்ளாங்க. போயிங் நிறுவனம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர் இந்தியாவின் லைட் காம்பாக்ட் ஹெலிகாப்டருக்கு ஒரு போட்டி கிடையாது. இந்த 2 ஹெலிகாப்டர்களும் இணைந்து செயல்பட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவின் அப்பாச்சி ஹெலிகாப்டரும் இந்தியாவின் லைட் காம்பாக்ட் ஹெலிகாப்டரும் இணைந்து செயல்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஹெலிகாப்டர்களின் செயல்திறன் பல மடங்கு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 2 ஹெலிகாப்டர்களும் இணைந்து எதிரிகள் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது எதிரிகளுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. இப்போ இந்தியா வாங்க உள்ள அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்களின் செயல்திறனை பத்தி பார்க்கலாம். இந்த ஹெலிகாப்டரை இயக்குறதுக்கு பைலட் மற்றும் கோ பைலட் அப்படின்னு 2 பேர் தேவைப்படுவாங்க. இந்த ஹெலிகாப்டர் 17.73 மீட்டர் நீளமும் 3.87 மீட்டர் உயரமும் கொண்ட ஹெலிகாப்டர். அப்பாச்சி ஹெலிகாப்டரோட எம்டி வெயிட் 5200 கிலோகிராம். அப்பாச்சி ஹெலிகாப்டர்னால அதிகபட்சமா 10,400 கிலோகிராம் எடையை சுமந்து கொண்டு பறக்க முடியும். இந்த ஹெலிகாப்டர்களை இயக்குறதுக்கு ஜெனரல் எலக்ட்ரிக்
எலக்ட்ரிக்ஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட 2 T700 GE 701 டர்போ ஷாஃப்ட் இன்ஜின் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இன்ஜின்னால 1409 கிலோவாட் திறனை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இந்த ஹெலிகாப்டரோட மெயின் ரோட்டரோட டயமீட்டர் 14.63 மீட்டர். இந்த ஹெலிகாப்டர்னால 265 கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்துல க்ரூஸ் செய்ய முடியும். க்ரூஸ் ஸ்பீட் அப்படிங்கிறது இன்ஜின்ல உள்ள ஆஃப்டர் பர்னர்களை பயன்படுத்தாமல் குறைவான எரிபொருளை பயன்படுத்தி கான்ஸ்டன்டா ஒரு வேகத்துல பறப்பதுதான் க்ரூஸ் ஸ்பீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பாச்சி ஹெலிகாப்டரோட காம்பாக்ட் ரேஞ்ச் 480 கிலோமீட்டர். காம்பாக்ட் ரேஞ்ச் அப்படிங்கிறது இந்த ஹெலிகாப்டர்ல உள்ள ஆயுதங்களை பயன்படுத்தி எவ்வளவு தூரத்துல உள்ள இலக்குகளை தாக்க முடியுமோ அதுதான் காம்பாக்ட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பாச்சி ஹெலிகாப்டர்னால அதிகபட்சமா 1900 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறக்க முடியும். இந்த ஹெலிகாப்டர்னால அதிகபட்சமா 20,000 அடி உயரத்துல பறக்க முடியும். அட்டாக் ஹெலிகாப்டர்கள் அப்படினாலே அதிகமான ஆயுதங்கள் இந்த ஹெலிகாப்டர்ல இணைக்கப்பட்டிருக்கும். அந்த வகையில அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல உலகின் தலை சிறந்த ஆயுதங்கள் இணைக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல பயன்படுத்தப்படும் ஆயுதங்களை பத்தி பார்க்கலாம். அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல ஒரு 30 mm M230 செயின் மெஷின் கன் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த மெஷின் கன்னால ஒரு நிமிடத்துல 625 ரவுண்ட்ஸ் ஃபயர் பண்ண முடியும். இந்த M230 செயின் மெஷின் கன்னால அதிகபட்சமா 4000 மீட்டர் தூரத்துல உள்ள இலக்குகள் மீது தாக்குதல் நடத்த முடியும். அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல மிசைல்களை ஏந்தி செல்வதற்கு 4 பைலான் ஸ்டேஷன்கள் ஹெலிகாப்டரோட ஸ்டப் விங்ல இணைக்கப்பட்டிருக்கு. இந்த பைலான் ஸ்டேஷன்களை பயன்படுத்தி AM-92 ஸ்டிங்கர் மிசைல்களை எடுத்து சென்று தாக்குதல் நடத்த முடியும். இந்த ஸ்டிங்கர் மிசைல்கள் ஒரு ஏர் டு ஏர் மிசைல். இந்த மிசைல்னால 3 கிலோகிராம் எடை கொண்ட வார்ஹெட்டுகளை சுமந்து கொண்டு 8 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்க முடியும். இந்த மிசைல்னால மாக் 2.2 அப்படிங்கிற வேகத்துல டிராவல் செய்ய முடியும். அதாவது 2700 கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்துல பயணிக்க முடியும். அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல 70 mm கொண்ட 3 ஏர் டு கிரவுண்ட் ராக்கெட்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஹைட்ரா 70, CRV-7, APKWS போன்ற 3 விதமான ராக்கெட்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுல ஹைட்ரா 70 ராக்கெட்னால 10 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள இலக்க தாக்கி அழிக்க முடியும். இந்த ராக்கெட்னால ஒரு செகண்டுக்கு 739 மீட்டர் டிராவல் செய்ய முடியும். அடுத்து APKWS அப்படிங்கிற அட்வான்ஸ் பிரிசிஷன் கில்லிங் வெப்பன் சிஸ்டம் இந்த ஹெலிகாப்டர்ல இணைக்கப்பட்டிருக்கு. இந்த பிரிசிஷன் கில்லிங் வெப்பன் சிஸ்டத்தினால அதிகபட்சமா 11 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்க முடியும். இந்த பிரிசிஷன் கில்லிங் வெப்பன் சிஸ்டத்தினால 739 மீட்டரை ஒரு செகண்ட்ல கடக்க முடியும். இந்த பிரிசிஷன் கில்லிங் வெப்பன் சிஸ்டத்துல ஆக்டிவ் லேசர் சீக்கர்கள் இணைக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த வெப்பன் சிஸ்டம் இலக்கை மிக துல்லியமா தாக்கும். அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல AGM-114 ஹெல்ஃபயர் மிசைல் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த மிசைல்னால 11 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள இலக்குகளை மாக் 1.3 அப்படிங்கிற வேகத்துல சென்று தாக்கி அழிக்கும். அதாவது 1600 கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்துல பயணித்து சென்று இலக்கை தாக்கும். இந்த ஹெல்ஃபயர் மிசைல்கள் ஒரு அதிநவீனமான மிசைல். இந்த மிசைல்னால இலக்கை மிக துல்லியமாக தாக்க முடியும். அடுத்து அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல ஸ்பைக் ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்கள் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த ஸ்பைக் மிசைல்னால அதிகபட்சமா 32 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள இலக்க தாக்கி அழிக்க முடியும். அடுத்து ஸ்டிங்கர் அப்படிங்கிற ஏர் டு ஏர் மிசைல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மிசைல்னால 8 கிலோமீட்டர் தூரத்துல உள்ள ஏரியல் டார்கெட்ஸ தாக்கி அழிக்க முடியும். இந்த மிசைல்னால மாக் 2.2 அப்படிங்கிற வேகத்துல பயணித்து சென்று இலக்கை தாக்க முடியும். அதாவது 2700 கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்துல பயணித்து சென்று இலக்கை தாக்கும். இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல உலகின் தலை சிறந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல லாக்ஹீட் மார்டின் மற்றும் நார்த்ரோப் க்ரூமன் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட AEN APG-78 லாங்போ ஃபயர் கண்ட்ரோல் ரடார் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த ரடார் உலகின் தலை சிறந்த ஃபயர் கண்ட்ரோல் ரடார். லாங்போ ஃபயர் கண்ட்ரோல் ரடாரை பயன்படுத்தி இந்த ஹெலிகாப்டர்ல உள்ள ஆயுதங்களை மிக துல்லியமா பயன்படுத்த முடியும். இது போன்ற பல அதிநவீன ஆயுதங்கள் அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல இணைக்கப்பட்டிருக்கு.
இருக்கிறதுனாலதான் இந்த ஹெலிகாப்டர் உலகின் தலை சிறந்த அட்டாக் ஹெலிகாப்டரா இருக்கு. இந்தியா அப்பாச்சி ஹெலிகாப்டரை பேஸா வச்சுதான் லைட் காம்பேக்ட் ஹெலிகாப்டர்களை உருவாக்கி இருக்காங்க. இந்தியாவின் லைட் காம்பேக்ட் ஹெலிகாப்டர்கள் ஹை ஆல்டிடியூட் பகுதிகளில் பயன்படுத்துவதற்காகவே பிரத்யேகமா உருவாக்கப்பட்டிருக்கு. அப்பாச்சி ஹெலிகாப்டரும் லைட் காம்பேக்ட் ஹெலிகாப்டரும் இணைந்து செயல்பட்டுச்சு அப்படின்னா எதிரிகளுக்கு அதிகமான சேதத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. தற்போதைய சூழ்நிலையில் இந்தியாவிற்கு இந்த அப்பாச்சி லைட் காம்பேக்ட் ஹெலிகாப்டர்கள் தேவை. ஏன்னா இந்திய படையில் குறைவான எண்ணிக்கையில தான் அட்டாக் ஹெலிகாப்டர்கள் பயன்பாட்டில் இருந்து வருது. அதனால இந்த ஹெலிகாப்டரை இந்திய படையில் இணைப்பதன் மூலம் இந்தியன் போர்சஸோட வலிமை அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள். ஐ ஹோப் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. See you in the next video. ஜெய் ஹிந்த்.